பல்லடத்தில் அடிப்படை வசதிகளை செய்து தராத விடிய அரசை கண்டித்து தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். திருப்பூர் மாவட்டம் கரையான்புதூரில் கால்வாய் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லை என்றும், இது தொடர்பாக விடிய அரசின் நிர்வாகத்திடம் பலமுறை புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். மயிலாடுதுறை அருகே அடிப்படை வசதிகள் செய்து தராத விடிய அரசை கண்டித்து நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக கிராம மக்கள் அறிவித்துள்ளனர். வல்லாளகரம் ஊராட்சியில் சாலை வசதி, குடிநீர் வசதி போன்ற அடிப்படை வசதிகளின்றி பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பலமுறை வலியுறுத்தியும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக தெரிவித்து கையில் கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் வீடுகளில் கருப்பு கொடி கட்டி விடிய அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். மயிலாடுதுறை அருகே செம்பனார் கோவிலில் சாலையை செப்பனிட வலியுறுத்தி நடவடிக்கை எடுக்காததால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் தேர்தலை புறக்கணிப்பதாக கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பரசலூர் கண்ணதாசன் தெருவில் உள்ள சித்தி விநாயகர் நகரில் சாலை சேதமடைந்துள்ளதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இதுகுறித்து ஆட்சியரிடம் பலமுறை மனு அளித்தும் 5 கிராம சபை கூட்டங்களில் தீர்மானம் நிறைவேற்றியும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் வீடுகளில் கருப்பு கொடி கட்டி தேர்தல் புறக்கணிப்பதாக பேனர் வைத்து கண்டன கோஷமிட்டனர். இதில் பல முறை மனு கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாவட்ட நிர்வாகம் கலெக்டர்கிட்ட 2 தடவை மனு கொடுத்துருக்கோம், எம்எல்ஏட்ட ஒரு ட்ரிப்பு கொடுத்துருக்கோம், சேர்மன்ட்ட ஒரு ட்ரிப்பு கொடுத்துருக்கோம், பிரசிடென்ட் கிட்ட ஒரு ட்ரிப்பு கொடுத்துட்டு கிராம சபை கூட்டத்தில் 5 ட்ரிப்பு மனு கொடுத்துருக்கோம். இந்த கடைசியாக ஜனவரி 26, 2024 கலெக்டர் வந்தார். அவர்கிட்ட மனு கொடுத்து ரோட்லேயே மறித்து ரோட்டை காமிச்சிருக்கோம். அவரும் வந்து பார்த்துட்டு ஆவணம் செய்வேன்னு சொன்னார். இது வரைக்கும் எந்த இதுவும் நடவடிக்கை இல்லை. நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறதுக்காக பேனர் வச்சுருக்கோம்.